Hi guys, நான் தான் M.S.Kishor. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து இன்னைக்கு என்கிட்ட வந்து ஒரு மாசான வண்டி கிடச்சிருக்கு. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு. இந்த ராயல் என்ஃபீல்டு வந்து இந்த காலேஜ் பசங்களை முதல் வயசானவங்க வர எல்லாருக்குமே அந்த வண்டி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும். எல்லா சின்ன மாடிஃபிகேஷன்ஸ் பண்ணி இந்த வண்டி எடுத்துவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடு மிரர் எடுத்துருது, அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு அழகாக ஒரு நீட்டாக போட்ட மாதிரி அழகாக வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால இந்த ராயல் என்ஃபீல்டுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு பிடிச்ச வண்டியாக வந்து அவங்களே வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கிறாங்க இந்த வண்டியை. ஓகே, நான் எப்பவுமே இந்த வண்டியை வந்து ஃப்ரண்ட்டில் இருந்தால் எல்லா வண்டியும் பேச ஆரம்பிப்பேன். அந்த மாதிரி ஃப்ரண்ட்லேருந்து ஆரம்பிக்கிறவாங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டில்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஹாலஜனு, இங்கே ரெண்டு சைடும் ஹாலஜனு. இது வந்து ஒரு பெரிய லைட்டு, எல்லாருமே தெரியும், ரோட்டில் அடிக்குது அந்த லைட்டு. இது ரெண்டு இண்டிகேட்டர்ஸ். இந்த இண்டிகேட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா ஹாலஜன்ஸாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த ஹாலஜன்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஷேப்பாக அழகாக டிசைன்டாக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ரெண்டு சைட்லேயும் ஹாலஜன்ஸு. அப்புறம் இது மர்காட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஸ்டீலு. நம்ம எந்த வெஹிக்கிளுமே பார்க்கறதுல இந்த மர்காட்டில் நான் பார்க்குறேன். அப்புறம் இதில் வந்து டிஸ்க்கு தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து MRFோட ஜாப்பா நேனோ கிரிப் தான் கொடுத்துருக்காங்க. மாசார் இது டயரு. இது வந்து 90 செக்ஷன் டயரு. அப்புறம் நம்ம இந்த சென்டர் பாட்டுக்கு வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் டேங்க் கெப்பாசிட்டின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 13.5 வந்து இந்த டேங்க் கெப்பாசிட்டி. அப்புறம் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இன்ஜின் வந்து என்ஃபீல்டோட சொந்த இன்ஜின் 350cc இன்ஜின் ட்வைட் ஸ்பார்க்கு. அப்புறம் இந்த இன்ஜின் வந்து எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா 19.3 at 5250 RPM வந்து இதை ப்ரொடியூஸ் பண்ணுது. ரொம்ப பவர் பேக்கான ஒரு இன்ஜின் இது வந்து கீழே விழுந்தாலும் நம்மளுக்கு எந்த விதமான இதுவும் ஆகாதுன்ற ஒரு இதுக்காக கொடுத்துருக்காங்க. இதுவும் ராயல் என்ஃபீல்டு கம்பெனிலே அவங்ககிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தது இது. அப்புறம் வந்து பேக் பிரேக் பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்தது. நம்ம சவுண்டு கேட்டிருப்போம் அந்த ரோலிங்கில், நல்லா கீச்சுன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. ஏன்னா வந்து ஓனர் ரொம்ப நாளாக வண்டி ஓட்டலன்றது வந்து அதிலே தெரிஞ்சுது. அப்புறம் அந்த சைலன்சர் சும்மா செம்ம நீட்டு, ராக்கெட் சைலன்சரோட பெருசாகவே இருந்தது. இந்த சைலன்சர் வந்து டிஃப்ரெண்ட்டான எக்ஸாஸ்ட் பைக் சவுண்டு கேட்கும். இது வந்து நல்லா ஒரு மாசான சவுண்டு இது. அப்புறம் இந்த செயின் ஸ்பேரிங்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரிய செயின் ஸ்பேரிங்கிற மாதிரி அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் வந்து இன்ஜினோட சத்தம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எக்ஸாஸ்ட் பைக் சத்தத்தை கேட்போம். அவ்வளோதான் கைஸ், இன்ஜின் அப்புறம் எக்ஸாஸ்ட் பைக் சத்தம். இந்த சஸ்பென்ஷன் வந்து பில்லியன் ரைடருக்கு மட்டும் இந்த சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்குது சஸ்பென்ஷனு. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் ராயல் என்ஃபீல்ட்னாலே குவாலிட்டி தானே. சிங்கிள் சீட்டடாக தான் வாங்கிக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் டபுள் சீட்டட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்கன்றதுனால இந்த மாதிரி வந்துடுது. அப்புறம் நம்ம பேக் செக்ஷனில் இருக்கிற டயர் பார்ப்போம். இப்போ பேக் செக்ஷனில் இருக்கிற டயர் பார்த்தீங்கன்னா இது வந்து 110/90 டயர்ஸ். இது வந்து MRF ஜாப்பா நேனோ கிரிப் தான் கொடுத்துருக்காங்க இந்த டயர்ஸுக்கு. பேக்லேயும் வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கிடையாது, இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு சஸ்பென்ஷன். அப்புறம் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்லாவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒரு டைட்டான ஒரு டயர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நம்ம இங்கே வரும். இங்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பேக் லைட்டு இண்டிகேட்டர்ஸு. இந்த இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா டபுள் இண்டிகேட்டரு ஹாலஜன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இங்கே பேக் லைட்டுக்கு ஹாலஜன்ஸ் தான். இங்கே நான் சொன்ன மாதிரி அந்த டிஃப்ரெண்ட் கட்ஸ்னால ரொம்ப அழகாகவே இருக்குது. இங்கே வந்து சும்மா ரேடியேட்டு யாராவது வந்து பார்த்தாங்கன்னா அது அப்படியே க்ளோ ஆகும், அவ்வளோதான். அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டிங்க்கு வந்து ரொம்ப மாசாகவே கொடுத்துருக்காங்க வண்டியில். இது நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது எல்லாமே. சென்டர் ஸ்டாண்டு. அப்புறம் வந்து இந்த 5 கீர் பாக்ஸ். இது ஃபஸ்ட்டு கீர் ஃப்ரண்ட்டு, மிச்சம் 4 கீரும் பின்னாடி. ஹாரன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹாரன் அவ்வளோ நல்லா லவுடாகவே இருந்தது. அப்புறம் நாம் இங்கே இன்ஸ்ட்ருமெண்டல் கிளாஸிஷாக இருக்க வந்தோன்னா மைண்ட் சும்மா ஸ்டார்ட் பண்ணுவோம். சும்மா நம்மளுக்கு ஸ்பீடோமீட்டர் கொடுத்துருக்காங்க, ஏஎம்பி இது கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம சைடு மிரர் பார்த்தா ரொம்ப சூப்பராகவே இருந்தது. இந்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ஃபீல்டானே ஒரு வைப்ரேஷன் இதனால் சும்மா டுப்புன்னு ஒரு ஹேண்ட் ஷேக்ஸ் வந்து எல்லாமே இருக்குது. இந்த வண்டி வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து என்ஃபீல்டு கம்பெனின்றதுனால இது அப்படியே வந்து சும்மா டக்குன்னு இந்த ஹேண்டில் பாரு இந்த டேங்க்குக்கு பக்கத்தில் பின்னாடி ஸ்டார்ட் பண்ணுற கொண்டு எல்லாமே ஆடும். நீங்கள் வேணால் பாருக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த ப்ராட் கொடுத்தோன்னா அப்படியே ஏதோ கையில் உழ மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கு. அப்படி வந்து இந்த வண்டி இருக்குது. ஓகே கைஸ், இப்போ இந்த வண்டி வந்து ரோலிங்கில் எப்படி இருக்குன்னு நம்ம ரோலிங்லேயே பார்ப்போம் வாங்க. ஸோ கைஸ், இப்போ நம்ம வந்து வண்டி வந்து ரோலிங்கில் இருக்கிறோம். வண்டி ரோலிங்கில் இருக்கும்போது பில்லியன் சீட் வந்து ரொம்ப சேஃப்டியாகவே இருக்குதுன்னு பின்னாடி பில்லியன் சொல்கிறாரு. அப்புறம் இதோட இன்ஜின் வந்து சைலன்சர் வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது. இப்போ நம்ம வந்து வண்டி ரைடிங்கில் இருக்கும்போது நம்ம 5th கீரில் இருக்கிறோம். வண்டியில் நல்ல ஒரு வைப்ரேஷன் தெரியுதுங்க, கையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. நம்ம இப்போ க்ரூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த 350cc இன்ஜின்றது வந்து இது வந்து ப்ரூவ் பண்ணுது. இது நல்லா ஃபாஸ்ட்டாக குயிக்காகவே இருக்குது. இது வந்து ஆகணும்னு சொல்லிட்டு
பார்த்தோன்னா ஒரு 80ல் போனோம், கரெக்டாக சென்டர் வரைக்கும் போனேன். அப்புறம் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து வண்டி ரொம்ப ஆசமாகவே இருந்தது. பிரேக்கை பற்றி நான் இப்போ கொஞ்சம் தூரம் போய் சொல்கிறேன். அப்புறம் வண்டியோட சைடு மிரர், வண்டி சைடு மிரர் பொறுத்த வரைக்கும் சூப்பராகவே இருந்தது. சைடு மிரரு நல்லா வியூ ஆங்கிள் வந்து நல்லா அழகாகவே தெரியுது. இப்போ நம்ம கொஞ்சம் தூரத்தில் போய் பிரேக்கிங் பற்றி பார்ப்போம். ஸோ கைஸ், இதோட எக்ஸாக்ட் ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,65,000 வருது. ஓகே, வாங்க நம்ம பிரேக்கிங் பற்றி பார்ப்போம். இங்கே ஓகே, ஒரு லெவலுக்கு மேலே வந்து ஓகே, இதுலேருந்து தெரியுது ஓனர் ரொம்ப நாளாகவே வண்டி எடுக்கலன்றது வந்து இதில் ப்ரூவ் பண்ணுறாரு ஓனரு. இப்போ நம்ம வந்து க்ரூசிங் பண்ணி போகிறோம். ஹாரன் சொல்லிட்டேன், உங்களுக்கு இது சொல்லிட்டேன், சோக் லைட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஓகே, தேங்க்யூ கைஸ். இதோட என்னோடய செக்ஷனை வந்து நான் முடிச்சுக்கிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.